ஹாய் குட்டீஸ், இந்த மாதிரி மெகா ஈகிள் பார்க்கணுமா? உங்களுக்கு என்ட்ரி ஃப்ரீ, 3D ஷோ ஃப்ரீ, ஃபிஷ் அக்வாரியம் ஃப்ரீ, ஹாரர் ஹவுஸ் ஃப்ரீ, மெஹந்தி ஃப்ரீ, டாட்டூவும் ஃப்ரீ. கிட்ஸுக்கு ஹேண்ட் ரைட்டிங் அண்ட் டிராயிங் காம்படிஷன் நடத்துறாங்க. 21st ப்ரீகேஜி எல்கேஜில ஆரம்பிச்சு 24th 8th ஸ்டாண்டர்ட் வரைக்கும் 4 கேட்டகரி நடத்துறாங்க. இதுவும் டோட்டலி ஃப்ரீ. இது மட்டும் இல்லாம கார்ஸ், பைக்ஸ், சாரீஸ், பேக்ஸ், 80s and 90s கிட்ஸோட ஃபேவரட் கேண்டி, பிரீமியம் ஃபர்னிச்சர்ஸ், இது கூட ஓல்டு கரன்சிஸ், கிட்ஸுக்கு தேவையான ஸ்டேஷனரி ஐட்டம்ஸ், புக்ஸ், குட்டி குட்டி கியூட்டான டாய்ஸ், அப்புறம் லேடிஸ்க்கு தேவையான அத்தனை ஃபேன்சி ஐட்டம்ஸும், ஹேர் பென், பேண்ட், தோடு. 10 வயசுக்கு மேல இருக்கவங்களுக்கு என்ட்ரி ஃபீஸ் 50 rupees. இது மூலப்பாளையம் ஏம் கல்யாண மண்டபத்தில் நடக்குது. பாய்.